இன்னைக்கு என்ன கலெக்ஷன் வந்திருக்குன்னா நம்ம ஓன் பிராண்ட் ஜீனஸ்ல இருந்து சூப்பர் சூப்பர் ட்ரெஸ் பாத்துக்கோங்க. அவ்வளவு அற்புதமாட்டு இருக்கு. இதோட ஃபேப்ரிக் எல்லாம் பார்த்தாலே குழம்பிடுவீங்க. அவ்வளவு மெட்டீரியல்னா ஜம்முன்னு இருக்கும் பாத்துக்கோங்க. இதெல்லாம் போடுறதுக்கே அவ்வளவு சோமா இருக்கும் பாத்துக்கோங்க. நம்ம எல்லா பிரான்ச்லயும் இதே கலெக்ஷன் அவைலபிளா இருக்கும் பாத்துக்கோங்க. இது எஸ்ல இருந்து உங்களுக்கு 5XL வரைக்கும் உங்களுக்கு கலெக்ஷன் எல்லாம் அவைலபிளா வந்து பாத்துக்கோங்க. எல்லாமே வேற வேற ட்ரெஸ் ஜம்மு இருக்கும்போது இதெல்லாம் உங்களுக்கு கலர் ஃபேட் ஆக சுருங்க எதுவுமே ஆகாது. இங்க போட்டுட்டு போனீங்கனாலே உங்களுக்கு தனியா தெரியும். உங்க ட்ரெஸ்ஸிங்க பார்த்து எம்மோ சரியான பையனா இருக்கானே அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க பாத்துக்கோங்க. எக்கச்சக்கமான டிசைன்ஸ் வந்திருக்கு பாத்துக்கோங்க. உங்களுக்கு நம்ம கடையோட அட்ரஸ் மணிமேடா கோபாலாசம் கடைக்கு ஆப்போசிட்ல இருக்கு நாகர்கோயில்ல. எல்லாம 5 கிராமும் பெத்தியல் பேக்கரிக்கு மேல இருக்கு. எல்லாமே வந்து மார்த்தாண்டம் கரூர் வைசியா பேங்க் பம்மத்துல இருக்கு பாத்துக்கோங்க. எல்லா பிரான்ச்சுக்குமே விசிட் பண்ணி பாருங்க. கிட்ஸுக்கும் கொரியன் கலெக்ஷன் எக்கச்சக்கமாட்டு வச்சிருக்கோம் பாத்துக்கோங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு லேடிஸுக்கு சுடிதாரும் சூப்பர் சூப்பராட்டு வச்சிருக்கோம் பாத்துக்கோங்க. மிஸ் பண்ணிடாதீங்க.